ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பக்தி யோகம் பார்க்க போறோம். பகவத்கீதை 18 days கிளாஸ் இருக்கும், லெவல் 1ல இருக்கும். இது வரைக்கும் நம்ம கர்மயோகம் பத்தி நம்ம நிறைய பார்த்தோம். கர்மயோகம்ன்றது பகவானுக்கு செயல்கள் மூலியமா நம்ம திருப்தி பண்றது, அதுதான் கர்மயோகம். அதை பார்த்தோம். இன்னையிலேருந்து நம்ம 7th சாப்டர்ல இருந்து 12th சாப்டர் வரைக்கும் பக்தி யோகம் பார்க்க போறோம். பக்தி யோகம் தான் இருக்கிறதுல சிறந்தது அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப ஏன் கர்மயோகம் ஞான யோகம் இருக்கு அப்படின்னா, என்ன மாதிரி செயல்கள் செய்யணும்ன்றது நமக்கு தெரியணும். ஞானம், பகவான் யாரு அப்படின்றது நமக்கு தெரியணும் இல்லைங்களா? பகவான நம்ம லிவிங் என்டிட்டியோட பொசிஷன் என்ன, பகவானுக்கு பக்தி சேவை பண்றதுதான் அதோட பொசிஷன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம நிலைப்பாடு, அதாவது ஜீவாத்மாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானுக்கு பக்தி சேவை செய்யறது தான் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போ எல்லாமே பக்தி யோகத்துக்கு அவசியம் தேவை. ஆனா இருக்கிறதுல சிறந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பக்தி யோகம் தான் அப்படின்றது. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா செயல்கள் செய்யறோம், அதனால அதுல கர்மயோகமும் இருக்கும், பகவானுக்கு செய்யறோம், அதனால ஞானமும் இருக்கும். நமக்கு பகவான் தான் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட்ன்றது. அப்புறம் மனதை ஒருநிலைப்படுத்தி நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையும் பகவான் மேல நம்ம என்கேஜ் பண்றோம் இல்லைங்களா? அப்ப அஷ்டாங்க யோகமும் அதுல இருக்கும். அப்ப எல்லா யோகமும் சேர்ந்து பக்தி, பகவானுக்கு சேவை பண்றது அப்படின்னு. சேவைன்றது அன்போட நம்ம பகவானுக்கு சேவை பண்றது, அதுதான். ஏன்னா ஒர்க்ஷிப்ன்றது ஒண்ணு இருக்கு, அப்புறம் சர்வீஸ்ன்றது ஒண்ணு இருக்கு. ஒர்க்ஷிப் அப்படின்றது நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கும், மரியாதை இருக்கும். அது பகவான் அப்படின்ற ஒரு மரியாதை இருக்கும், அப்புறம் நம்பிக்கையும் இருக்கும். அதான் வழிபடுறது. ஆனா சேவை, டிவோஷனல் சர்வீஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த சேவை அப்படின்னு எதுக்காக சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா, அன்போட, பகவான் எப்பயுமே அன்போட அவங்களுக்கு பக்தி செய்யறது தான் என்னைக்குமே விரும்புவாங்க. பாத்தீங்கன்னா கோபா கோபிஸ் இருக்காங்க, யசோதா அம்மா இருக்காங்க, நந்தகோபால் இருக்காங்க இல்லைங்களா? அப்ப அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, பகவானுக்கு மரியாதைகள் கொடுத்து ஒரு அந்த ஐஸ்வர்ய பாவத்தோட இல்லாம என்ன பண்றாங்க, மாதுரிய பாவத்தோட என்ன பண்றாங்க, அவங்களுக்கு சேவை செய்யறாங்க இல்லைங்களா? அதுதான் இருக்கிறதுல சிறந்தது. அப்போ பகவானுக்கு அன்போட சேவை செய்யறது, அதுதான் பக்தி யோகம். சர்வீஸ் பண்றதுதான் இருக்கிறதுல சிறந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, இன்னையில இருந்து 6 சாப்டர்ஸ் பக்தி யோகம் பத்தி பார்ப்போம். அதுல இன்னைக்கு பார்க்கறது அத்தியாயம் 7, ஞான விஞ்ஞான யோகம். சரி, நம்மளுக்கு பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும், ஆனா பகவானை பத்தி தெரிஞ்சாதான் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும், பக்தியை பண்ண முடியும் இல்லைங்களா? ஏன்னா நம்மளுக்கு யாரோ ஒருத்தவங்க தெரியாதவங்ககிட்ட போய் நம்மளால நல்லா பழக முடியுமா? கிடையாது. ஒரு ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு அவங்க கிட்ட நல்லா ஃப்ரீயா பழகிறதுக்கு வராது. அதே நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின் போது, நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் அப்படின் போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நல்லபடியா அவங்களோட பழகுவோம் இல்லைங்களா? அப்ப பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அவங்களோட எல்லா விதமான குணங்களும் நம்மளுக்கு தெரிய வரும். அப்போ அவங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். அதைதான் நம்ம இங்க ஞான விஞ்ஞான யோகத்துல பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். முழுமையான அறிவு அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகு நாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதால சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्णा करुण सिंधु दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भस्तस्य देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
श्री अद्वैत कदातरा श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரணாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 7 பார்க்கறதுக்கு முன்னாடி அத்தியாயம் 6 அதோட சுருக்கம் சம்மரி என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். அஷ்டாங்க யோகா நேத்திக்கு நம்ம பார்த்தது தியான யோகம் அப்படின்றத நம்ம நேத்திக்கு பார்த்தோம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல், அதாவது 6.1 to 6.9 வரைக்கும் சமபுத்திர் விவஷ்யதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அஷ்டாங்க யோகம்ன்றது தியான நிலை. அதாவது அதுல அஷ்ட அங்க, அதாவது 8 அங்கங்கள், 8 நிலைகள் இருக்கும். அது யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரணா, அதுக்கப்புறம் தியானா, அதுக்கப்புறம் வந்து சமாதி அப்படின்ற 8 நிலைகள் அதுல இருக்கும். சரிங்களா? அதுல பாத்தீங்கன்னா நிறைய கோட்பாடுகள் உண்டு ஒரு நிலையிலும். அதாவது ஆரம்பத்துல இருந்து அந்த சமாதி நிலை வர வரைக்கும் நிறைய ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணாங்க. அதாவது யம அப்படின்றது வெளிப்புற பண்புகள், வெளியில, அதாவது எக்ஸ்டர்னல் டிசிப்ளின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். வெளியில எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றது, அதாவது ஒரு ரொம்ப புனிதமான இடமா இருக்கணும், அமைதியான இடமா இருக்கணும், பாதுகாப்பான இடமா இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கிறது. அதே நியம அப்படின்றது உள்புற பண்புகள், அதாவது இன்டர்னல் டிசிப்ளின்ஸ். அது என்னன்னு பாத்தீங்கன்னா சாப்பிடுறது, நம்ம தூங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கட்டுப்பாடோட இருக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் ஆசனா அப்படின்றது ஒரு தியானம் பண்ணும்போது ஒரு நிலையில இருப்பாங்க இல்லைங்களா, பத்மாசனம் அப்படின்ற ஒரு ஆசனம். இல்லைன்னா அவங்களுக்கு யாருக்கு என்னென்ன கன்வீனியன்டா இருக்கும், நம்ம நிறைய முனிவர்கள் எல்லாம் பார்த்திருப்போம். அவங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கோ அந்த ஆசனத்தை அவங்க எடுத்துப்பாங்க. அது ரொம்ப உயரமாவும் இருக்கக்கூடாது, தாழ்ந்தும் இருக்கக்கூடாது. மூக்கின் நுனியை பார்த்து அவங்க என்ன பண்ணணும், தியானம் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பிராணாயாமம்ன்றது மூச்சு சமநிலையில வச்சிருக்கணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரத்யாகாரான்றது மூச்சை சமநிலைப்படுத்தினதுக்கு அப்புறம், பிரத்யாகாரன்றது நம்மளுடைய சென்சஸ் எல்லாம் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ்ல இருந்து விடுவிச்சுக்கிறது, அதாவது மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு போகாம பாத்துக்கிறது. அதுக்கப்புறம் தாரணா அப்படின்றது மனதை பகவான் மேலே நிலைநிறுத்துறது. மனம் வெளியில எங்கேயும் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸோ இல்ல வேற எங்கேயும் கவனம் செலுத்தாம முழுக்க பகவான் மேல கொண்டு வர்றது தாரணா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது பார்த்தோம், தியானம் பார்த்தோம். அது எப்படின்னா ஒரு நிலையா இருக்கும், மனம் பகவானோட ஆத்மால நிலைச்சு இருக்கும். சரிங்களா? அப்போ அது எப்படி இருக்கும்னு அதுக்கு ஒரு ஓமையும் பார்த்தோம். என்னன்னா முத்து மாதிரி இருக்கும், அதாவது ஒரு தீபம், காற்று இல்லாத இடத்துல ஒரு தீபம் ஏத்தி வச்சா அது எப்படி ஆடாம அசையாம அழகு முத்து மாதிரி இருக்கோ, அதே மாதிரி அவங்களோட கவனம் முழுக்க பகவான் மேல நிலைநிறுத்தி இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமாதி நிலை. அதுலயே ஆழ்ந்து இருக்க அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்க கவனம் ஃபுல்லா அதுல இருக்கும். அப்புறம் சமாதி நிலை, அதுல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே வராது. அந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அது அவங்கள பாதிக்காது. ஏன்னா அது எல்லாமே என்னது, முக்குணங்களோட அடிப்படையில வர்றது எல்லாமே டெம்பரவரியானது. அப்படியே ஒரு கஷ்டம் வந்தாலும் அது அதுக்கு என்னது, ஒரு கால அளவு இருக்கு இல்லைங்களா, நிரந்தரமான கஷ்டமா இருக்காது. அது கஷ்டங்கள், இன்பங்கள் துன்பங்கள் வரும் போகும், அந்த இருநிலை டியூவாலிட்டிஸ் அதுல எல்லாம் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. சரிங்களா? நிச்சயமா அவங்க எப்படி இருப்பாங்க, தண்ணில் அவங்க நிலைச்சிருப்பாங்க, பிளிஸ்ஃபுல்லா இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப இதெல்லாம் அஷ்டாங்க யோகத்தோட நிலைகள். அதுவும் இல்லாம இது இப்ப கலிகாலத்துல இது சாத்தியமானா அவ்வளவு சாத்தியம் கிடையாது. அதனால நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்காங்க, பகவான் நாம சங்கீர்த்தனம் கொடுத்திருக்காங்க. அதை நம்ம நல்லபடியா உச்சரிச்சாலே நம்ம என்ன பண்ணலாம், பகவானை திருப்தி பண்ணி பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். அதுக்கான ரெஃபரன்ஸ் நிறைய பார்த்தோம். ஹரிநாம சங்கீர்த்தனம் தான் கலியுகத்துக்கான சிறந்த முறை பகவான் அடையறதுக்கு அப்படின்றதுக்கான நிறைய வேதங்கள்ல இருந்து நம்ம அதுக்கான ரெஃபரன்ஸ் நம்ம நிறைய பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள், அது 6.10 to 6.32 வரைக்கும் ரகசிய சித்திதா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் அப்படின்றது 6.33 இருந்து 6.36 அபியாசேனது கௌந்தேய. அதாவது பகவான்கிட்ட அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க, என்னால மனதை கட்டுப்படுத்துறது முடியாத காரியம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பகவான் கிட்ட அர்ஜுனன் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பகவான் என்ன சொல்லுவாங்க, அதாவது பிராக்டிஸ் நல்லா என்ன பண்ணணும், நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். அதுவும் டிட்டாச்மெண்டோட, அதாவது மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ல இருந்து எப்படி இருக்கணும், நம்மள விடுவிச்சு நம்ம என்ன பண்ணணும், அதுலயே நம்ம நித்தியமா நம்ம
பழக்கப்படுத்திக்கணும். பழக்கமும் இந்த டிட்டாச்மெண்ட்டும் சேர்ந்து இருக்கும்போது நம்மளால மனதை என்ன பண்ண முடியும், அது போகும் தான், அது அது நினைச்ச விஷயத்துக்கு போகும். ஆனா அதை என்ன பண்ணணும், அதை எப்பயுமே நம்ம கண்ட்ரோல்டா நம்ம நம்ம அதாவது நேற்றுக்கு இதுவும் பார்த்தோம், மனம்ன்றது எதிரியா இல்ல நண்பனா அப்படின்றது. அப்போ நம்ம மனதை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்வழியில நம்ம கொண்டு வந்துடணும். அதுதான் இருக்கலே சிறந்த ஒரு விஷயம். அதுக்கு பிராக்டிஸும் டிட்டாச்மெண்ட்டும் அவசியம் அப்படின்றத பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொன்னாங்க, நமக்கும் அதேதான். அப்ப தோல்வியுற்ற யோகியின் இலக்கு. சரி, இந்த மாதிரி அஷ்டாங்க யோகால நிலை நிலை பெற்றவங்க ஃபால் டவுன் ஆவாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அங்க சர்வீஸ் பண்ணல, சென்சஸ் என்ன பண்ணிடுறாங்க, கண்ட்ரோல் பண்றாங்க இல்லைங்களா. அப்போ ஏன்னா நம்மளோட சென்சஸ் ரொம்ப ஆக்டிவான ஒரு விஷயம், அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தா அதால ரொம்ப நேரம் அந்த மாதிரி இருக்க முடியாது இல்லைங்களா. அப்போ ஒரு சில சமயம் என்ன ஆயிடும், ஒரு சில இடத்துல அவங்களுக்கு ஃபால் டவுன், அவங்க வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க அந்த நிலையிலிருந்து. அப்ப அந்த மாதிரி உள்ளவங்களோட இலக்கு என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். நல்ல ரொம்ப காலம் பயிற்சி பண்ணவங்களா இருந்தாங்கன்னா ஆன்மீக குடும்பத்துல பிறப்பாங்க, இருக்கையில சிறந்த ஒரு பிறப்பு அது. அது கொஞ்ச காலம் அஷ்டாங்க யோகத்துல பயிற்சி பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து அதுல இருந்து ஃபால் டவுன் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, பெரிய செல்வந்தர் குடும்பத்துல இல்லைன்னா நல்ல ஞானமுள்ள அவங்களோட குடும்பத்துல அவங்க வந்து பிறப்பெடுப்பாங்க. ஏன்னா அப்பதான் அவங்களால என்ன பண்ண முடியும், மறுபடியும் நல்லபடியா டிவோஷனல் சர்வீஸ் அவங்களால பண்ண முடியும், தியானம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக. அதுதான் தோல்வியுற்ற யோகியின் இலக்கு அப்படின்றது. சுசீனாம் ஸ்மிருதினாம் கேஹே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பக்தி யோகம் உயர்ந்த யோகம் அப்படின்றத நேற்றுக்கு பார்த்தோம். 6.46 and 47 ஸ்லோகத்துல யுக்த மனோ மதக. அப்போ இதுதான் என்னது, இப்போ நம்ம பகவான் நமக்கு என்ன கொடுக்க போறாங்க, பக்தி யோகம் எப்படி பண்றது, பக்தி யோகத்தை பத்தின விஷயங்கள், இன்ஃபர்மேஷன்ஸ் நம்மளுக்கு உபதேசங்களை கொடுக்க போறாங்க. சரிங்களா. ஏன்னா அதுல நம்ம பார்த்தது என்ன, எண்ணில் நிலைநிறுத்தி எனக்கு பக்தி தொண்டு செய்யறதே சிறந்தது அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கான கண்டினியூஷனை தான் நம்ம இப்ப 7th chapter பார்க்க போறோம். இதுல 7வது அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படின்றதை நம்ம பார்த்தலாம். கிருஷ்ணா பற்றிய அறிவின் மகிமை. பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், அவங்களோட காருண்ய குணம், அவங்களோட லீலைகள், இதெல்லாம் தெரியதான் அவங்களோட பக்தர்கள் அவங்களுக்கு எப்படிலாம் பக்தி பண்ணாங்க, அவங்களோட நிலைப்பாடுகள் இதெல்லாம் தெரியதான் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும், நம்மளாலையும் அதை நம்மளால எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையிலும் அதை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். சரிங்களா. அப்ப அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஏன்னா பகவத்கீதையில எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பகவான் கொடுத்துருக்காங்க உபதேசமா. ஆனா பாகவதத்தில் தான் எல்லா டிவோட்டிஸும் எப்படிலாம் அவங்க வந்து பக்தி பண்ணாங்கன்றத நம்மளால படிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அவசியம் பாகவதம் படிக்கணும், அப்பதான் நம்மளும் அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கொண்டு வர முடியும். ஏன்னா பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த அப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம வாழ்க்கையில அதை என்ன பண்ணணும், நம்ம கொண்டு வரணும், நம்ம கிட்ட இருந்து அது வரணும். நம்ம கிட்ட உள்ள அந்த இம்பியூரிட்டிஸ், அந்த முக்குணங்களோட தாக்கங்கள்ல இருந்து நம்ம வெளியே, ஏன்னா நம்மளோட சோல் என்னது, எப்பவுமே நித்தியமானது, அறிவுள்ளது, பிளிஸ்ஃபுல், ஆனந்தமயமானது இல்லைங்களா. அப்ப அதோட நேச்சர் வெளியில வர வரைக்கும், அது எதனால அதோட நேச்சர்ல இல்ல, இந்த முக்குணங்களோட இம்பியூரிட்டிஸ் இதோட பந்தப்பட்டதுனால அதோட உண்மையான நிலையை அதால அடைய முடியல. அதாவது ஸ்பிரிட், நம்மளோட சோலுமே அது ஸ்பிரிட் சோல் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அப்போ அதோட நேச்சர் வெளியில வரணும்னா அந்த இம்பியூரிட்டிஸ் எல்லாம், இப்ப நம்மளுக்கு ஏதோ ஒரு இடத்துல அசுத்தம் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை கிளீன் பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம கிட்ட உள்ள அந்த இம்பியூரிட்டிஸ், ஏன்னா ஒரு ஜென்மம் 2 ஜென்மம் கிடையாது, பல ஜென்மங்கள் நம்ம எடுத்திருக்கோம், பல ஜென்மங்கள் பல குணங்கள்ல இருந்திருப்போம், அதுல இருந்து நிறைய பல கர்ம வினைகளை நம்ம செஞ்சிருப்போம். அதுக்கான பிரதிபலனை நம்மளுக்கு என்ன கிடைக்குது, கர்மா கிடைக்குது இல்லைங்களா. அப்போ அதோட தாக்கம் இருக்கதான் செய்யும், ஆழ்ந்திருக்கும், ரொம்பவே ஆழ்ந்திருக்கும். அதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து வெளியில போகணும் அப்படின்னா பகவானை நம்ம உள்ளார கொண்டு வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு, பகவத்கீதை, பாகவதம், பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன் மஸ்ட். அவங்கதான் நம்மள என்ன பண்ணுவாங்க, சரியான முறையில வழி நடத்துவாங்க. அப்போ நிறைய இந்த மாதிரி பியூர் டிவோட்டிஸோட விஷயங்கள்லாம் நம்ம எதுல பார்ப்போம், ஆச்சாரியர்கள் இவங்கெல்லாம் பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கும் போது பக்தி எப்படி பண்ணணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம கிட்ட உள்ள அந்த இம்பியூரிட்டிஸ் எல்லாம் போய் நம்மளும் என்ன பண்ண முடியும், தூய பக்தி பண்ணி நம்மளாலையும் நித்தியமான சந்தோஷம், அமைதி, அதுதான் வந்து என்னது ஸ்பிரிச்சுவல்ல நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நித்தியமான சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா இந்த மெட்டீரியல்ல இருந்து எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை நம்மளால ஃபேஸ் பண்ண முடியும். சரிங்களா. அதுக்கப்புறம் நித்தியமான அமைதியும் நமக்கு கிடைக்கும், பகவானும் நமக்கு கிடைப்பாங்க. இதெல்லாம் தான் வந்து நம்மளுக்கு பக்தி யோகத்தின் மூலியமா கிடைக்கிற விஷயங்கள். அப்ப பகவானை பத்தின அறிவு நமக்கு அவசியம் தேவை. கிருஷ்ணாவை பற்றிய அறிவின் மகிமை அப்படின்றத நம்ம 7.1 to 7.3 வரைக்கும் பார்ப்போம். கச்சின் மாம் வேதி தத்வதக அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணர்
ஆற்றல் பற்றிய அறிவு அப்படின்றத நம்ம பார்ப்போம். 7.4 to 7.12 வரைக்கும் பிரகிருதிம் யுத்திமே பராம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல். அதாவது இதுல பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பகவான் கிட்ட சரணம் அடைவாங்க, யார் யாரெல்லாம் சரணம் அடைய மாட்டாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். 7.13 to 7.19 வரைக்கும் மாம் ஏவையே பிரபத்யந்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேவதேவி வழிபாடு, டெமிகாட்ஸ் தேவதேவர்களை வழிபடுறதுனால என்ன நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். 7.20 to 7.25 மையைவ விஹிதான் ஹி தான் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. ஹரே கிருஷ்ண. லலிதா மாதாஜி 7.1. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சப்தமோऽध्यायः. ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யாசக்தமனா பார்த்த யோகம் யுஜ்ஜன்மதாஸ்ரயः அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசி தத் ஷுணு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. இந்த இடத்துல தச்ருன்னு இருக்கு இல்லைங்களா, இது ரொம்பவே முக்கியமான ஒரு வார்த்தை. ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். நம்ம சென்சஸ்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ரொம்ப சென்சிட்டிவான ஒண்ணு காது, கேட்கறது தான். ஏன்னா நம்ம ஆழ்ந்த உறக்கத்திலையும் நம்மள முழிப்பு கொண்டு வர்றதுன்றது சத்தத்தை கேட்கறதுனாலையும், இல்ல நம்ம பேரை யாராவது உச்சரிச்சாலும் நம்மளால என்ன பண்ண முடியும், ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தாலும் நம்மளால எழுந்திருக்க முடியுது இல்லைங்களா. அப்படின்ற பட்சத்துல கேட்கறதுன்றது இருக்கிறதுலே ஒரு மிக சிறந்த ஒரு விஷயம். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அப்படி இருக்கும்போது பகவானை பத்தி நிறைய கேட்க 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 என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுவும் யாருக்கிட்ட இருந்து கேட்கணும்ன்ற ஒரு முறையும் இருக்கு. அதாவது பகவானை பத்தி நம்ம இப்ப கேட்கிறோம் அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணணும், பகவான் கிட்ட இருந்தே கேட்கணும். இல்லைன்னா அவங்க உபதேசம் பண்ண இந்த போனஃபைடு பரம்பரை அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 4 பரம்பரைகள், அவங்க அந்த வழியில வர ஆச்சாரியர்கள் அவங்க கிட்ட இருந்து கேட்கணும். இல்லைன்னா பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து நம்ம கேட்கணும். அது ரொம்பவே முக்கியம். நம்ம இப்ப நிறைய விஷயங்கள் கேட்கிறோம் உலகத்துல. சிலது நல்லதா இருக்கும், சிலது பொய்யா இருக்கும் இல்லைங்களா. அது நம்ம சிலது நம்ம அது நம்மள பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிய வரும். ஆனா ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு நம்ம இங்க வரும்பொழுது அது கண்டிப்பா பகவான். இப்ப பகவத்கீதை யார்கிட்ட இருந்து வந்தது, பகவானோட உபதேசம், அவங்களே சொன்ன ஸ்லோகங்கள் இல்லைங்களா. அப்ப அதுல நம்ம முழு நம்பிக்கையோட அதை நம்ம கேட்கறது மட்டும் இல்லாம அதை நம்ம ஃபாலோவும் பண்ணணும். அப்ப இந்த மாதிரி கேட்கறதுன்றது கரெக்டான பர்சனா இருக்கணும், பகவான் கிட்ட இருந்து கேட்கணும், இல்லைன்னா பகவான் சம்பந்தப்பட்ட பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து கேட்கணும். அந்த மாதிரி கேட்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கே நம்ம அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஆரம்பத்துல நம்ம அந்த மாதிரி கேட்க விருப்பப்பட்டோம்னு தெரிஞ்சனாலே பகவான் நம்மளோட மனதுல நித்தியமா இருப்பாங்க. சரி, நம்மளை பத்தி கேட்கறதுக்கு இவங்க விருப்பப்படுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல பகவான் நித்தியமா இருப்பாங்க. பகவான் இருக்கும்போது என்ன ஆகும், நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ்ல உள்ள விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். பக்தியில நம்மளுக்கு நிறைய நம்மளுக்கு என்ன வரும், விருப்பங்கள் வரும். அப்போ நம்மளுக்கு இந்த முக்குணங்களோட ஏற்பட்ட அந்த விஷயங்கள் எல்லாம் என்ன ஆயிடும், நம்மளை விட்டு போக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, பகவானை பத்தி நிறைய உயர்ந்த ஆத்ம அறிவை நம்மளால பெற முடியும், ஆன்மீக அறிவை நம்மளால பெற முடியும். அதுக்கப்புறம் பகவானையும் நம்ம அடைய முடியும். சரிங்களா. இதுக்கு எக்ஸாம்பிளா யார சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ருக்மிணி அம்மா இருக்காங்க இல்லைங்களா. அவங்க என்ன பண்ணாங்க, சின்ன வயசுல இருந்து பகவானை பத்தி நிறைய பேர் அவங்க கிட்ட சொல்லிட்டே இருந்தாங்களாம். கிருஷ்ணர் இப்படி, கிருஷ்ணர் அப்படி, அந்த மாதிரி அவங்க லீலைகள், அவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் அதை கேட்க கேட்க கேட்கவே அவங்களுக்கு பகவான் மேல என்ன ஆயிடுச்சு, அன்பு அது காதலா மலர்ந்து பகவானே மனம் சேர்ந்துக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஆசைகள் அதுக்கப்புறம் அவங்க பகவானே அவங்க திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க இல்லைங்களா. அப்போ கேட்கறதுக்கான பவர் அதுதான். கேட்கறதுனால மட்டுமே நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானை நம்மளால புரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்தியில சிறப்பா நம்மளால முன்னேற முடியும். அப்ப இங்க யாரு சொல்றாங்க, பகவானே சொல்றாங்க என்னென்ன விஷயங்கள்ல நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த. அப்போ அதை இங்கே நம்ம பார்க்கணும், தச்சுணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல. அப்போ இங்க வேற என்ன விஷயங்கள்லாம் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன், பகவான் மேல பற்றோட, என்னை பற்றிய முழு உணர்வில், பகவானோட உணர்வு, அதாவது பகவான் பத்தின நினைவுகளோட, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல, சரிங்களா, யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக அப்படின்றது இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. மாதாஜி 7.2. ஞானம் தேகம் சவிஞானம் இதம் வக்ஷ்யாம்ய சேஷதः
யஜ்ஞாத்வா நேக பூயோன்யத் ஞாத்தவ்யம் அவசிஷ்யதே. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவும் இருக்காது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? சாதாரண அறிவுன்றது இந்த மெட்டீரியல் நேச்சர் அதெல்லாம் பத்தியும் அதை பத்தின விஷயங்களும், அதுக்கப்புறம் தெய்வீக அறிவு. சரிங்களா? அதாவது சுப்ரீம் நாலேஜ் பகவான் எப்படி அடையிறது அப்படின்ற விஷயங்களும் நம்ம இங்க பார்க்க போறோம். நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை என்று எதுவும் இருக்காது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 7.3. மனுஷ்யாணாம் சகஸ்ரேஷு கஷ்சித் தத்யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்சின்மாம் வேத்தி தத்வதஹ. ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகின்றான் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. டிவோஷனல் சர்வீஸ்க்கு நிறைய பேர் வருவாங்க. சரிங்களா? அதாவது இப்ப நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம் 4 விதமான மக்கள் பக்தி சேவை செய்யறதுக்கு விருப்பப்படுவாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டிவோஷனல் சர்வீஸ்ல வருவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆயிரமான மனிதர்கள் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். பெர்ஃபெக்ஷன், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல பெர்ஃபெக்ஷன், மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி பகவானுக்கு சென்சஸ் எல்லாத்தையும் என்கேஜ் பண்ணி பக்தி சேவை பண்றது அன்போட நம்பிக்கையோட அப்படின்றதுதான் என்னது, பக்தியோட. சரிங்களா? இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இது தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம இதை நம்ம வாழ்க்கையில நம்ம கொண்டு வரணும். அப்போ யாராவது ஒருத்தவங்க அதை என்ன பண்ணுவாங்க, அதுல பக்குவம் அடைவாங்க. அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகின்றான் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளா தான் இந்த மேரத்தான் ரேஸ் நம்ம பார்க்கிறோம். மேரத்தான் ரேஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் பல ஆயிரக்கணக்கான பேர் கலந்துப்பாங்க. அதுல எல்லாருமே என்ன ஆயிடுவாங்க, கிவ் அப் பண்ணிடுவாங்க. கடைசி வரைக்கும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அந்த போட்டியில கலந்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களால முடியாம போயிடும். அதனால அவங்க பாதியில என்ன பண்ணிடுவாங்க, விட்டுருவாங்க. ஆனா ஒரு சிலவங்க தான் என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் போய் அந்த போட்டியில அவங்க ஜெயிப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் பக்தி சேவையிலும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. ஆனா அதுல பக்குவம் அடைஞ்சு அதுல உண்மையா பகவானை புரிஞ்சுக்கிறவங்க யாரேனும் ஒருவனே அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. மத்தாஜி 7.4. பூமிராப்போ அனலோ வாயு கம் மனோ புத்திரேவ ச அஹங்கார இதி யம்மே பின்னா பிரகிருதிரஷ்டதா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்தி ஆகும் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதாவது சாதாரண அறிவும் தெய்வீக அறிவும் உபதேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா பகவான். அப்போ இங்க நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதெல்லாம் பஞ்சபூதங்கள் இல்லைங்களா? அதுக்கப்புறம் மனம், புத்தி, அகங்காரம் இந்த பஞ்சபூதங்கள் இந்த கிராஸ் பாடி. அதே மனம், புத்தி, அகங்காரம்ன்றது இந்த ஸ்தூல சரீரம். சரிங்களா? ஜட உடல் பஞ்சபூதங்கள்னால ஸ்தூல சரீரம்ன்றது மனம், புத்தி, அகங்காரம். அப்ப இதுதான் என்னது, நம்மளை விட்டு போகவே போகாது. இந்த கிராஸ் பாடி ஒரு ஜென்மத்திலும் நம்மளுக்கு வேற கிடைச்சிடும். ஆனா இது எப்பயுமே நம்ம கூடவே தான் இருக்கும். எப்ப இது நம்மளை விட்டு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பகவான் லோகத்தை அடையும் போதுதான். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து வெளியில போகும்போது மட்டுமே என்ன ஆகும், இந்த ஸ்தூல சரீரம் நம்மளை விட்டு போகும். அப்புறம் நம்ம சோல் மட்டும் பகவானை அடையும். அப்போ இது எல்லாமே அதாவது இது எல்லாமே என்னன்னா பகவான் தான் படைச்சாங்க இல்லைங்களா? அப்போ இந்த 8ம் நிலம், நீர், காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்தது எனது பிரிந்த ஜட சக்திகள் ஆகும். பகவானோடதுதான். ஆனா பகவான் கிட்ட இருந்து இப்ப சன்னுல இருந்து ரேஸ் இல்லைங்களா? ரேஸ் தனியா வந்துச்சா? இல்ல, சன்ல இருந்து வந்ததுதான் இல்லைங்களா? சன்னோட ரேஸ்ன்றது ஒளிக்கதிர்கள். அதே மாதிரி இந்த 8ம் எனது பகவானோட பிரிந்த ஜட சக்திகள். ஜடன்றது இந்த மெட்டீரியல் வேர்ல்டு ஜட சக்திகள் ஆகும் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. மத்தாஜி 7.5. अपरेयमितस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतां महाभागो ययेदं धार्यते जगत्. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த 8ம் பிரிந்த ஜட சக்தி இல்லைங்களா? ஸ்தூல சரீரமும் இந்த ஜட சரீரமும் பிரிந்த சக்தின்றத பார்த்தோம். இதுக்கும் மேல உயர்ந்த ஒரு சக்தி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தான் ஜீவாத்மா, ஜீவன்கள் இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடியது. சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழறோம். நம்மளுக்கு பிடிச்ச சென்சஸ்க்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் செஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான். அப்ப இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய
ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இந்த சரீரம் பகவானால கொடுக்கப்பட்டது. நம்ம பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். நம்மளோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் டிவோஷனல் சர்வீஸ் பண்றது. இந்த நாலேஜ் வந்து நம்ம கெயின் பண்றோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், இந்த சரீரத்தை பகவானை அடையறதுக்கான டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்காக நம்ம பயன்படுத்தணும் இல்லைங்களா? அதுதான் வந்து உயர்ந்த விஷயம். ஆனா என்ன பண்ணிடுறோம், நம்ம ஜீவாத்மாக்கள்லாம் இந்த ஜட இயற்கையை ஏற்கனவே தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.6 and 7.7. एतद्योनीनि भूतानि सर्वाणीत्युपधारय अहं कृष्णस्य जगत प्रभव प्रलयस्तथा मत्त परतरं नान्यत् किञ्चिदस्ति धनञ्जय मयि सर्वमिदं प्रोतं सूत्रे मणिगणा इव. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை அறிவாயாக அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அப்போ இங்க பாத்தீங்கன்னா ஜடமாகவும் ஆன்மீகமாகவும், அதாவது நம்மளோட ஸ்பிரிட் சோல் என்னது ஆன்மீகமானது சரிங்களா? அது என்னைக்குமே எட்டர்னலானது, பகவானோட அம்சமா இருக்கும் இல்லைங்களா? அதாவது பார்ட் அண்ட் பார்சல் நம்ம. அப்போ அது வந்து ஆன்மீகமான நிலையில இருக்கும். அதே வந்து இந்த கிராஸ் பாடி ஷட்டில் பாடி இதெல்லாம் என்னது ஜட இயற்கைய பேஸ் பண்ணி இருக்கும் இல்லைங்களா? அப்போ எதா இருந்தாலும் ரெண்டுமே யாருக்கிட்ட இருந்து வந்தது, பகவான் கிட்ட இருந்து வந்தது அப்படின்றத பாக்குறோம். படைக்கப்பட்ட அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவையே. இப்ப என்ன நம்ம பார்க்கிறோமோ அது ரெண்டுமே என்னது, ஒண்ணு ஜீவாத்மா பார்ப்போம், இன்னொன்னு ஜட பொருட்கள் பார்ப்போம் இல்லைங்களா நம்ம இந்த உலகத்துல. அப்ப எல்லா ஜட பொருட்களா பார்த்தோம்னா அதெல்லாம் இந்த ஜட இயற்கையை சேர்ந்தது, அது ஜீவாத்மாக்கள் லிவிங் என்டிட்டிஸ் அப்படின்னு பார்க்கணும். அப்ப படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. நம்ம எல்லாரும் யாருக்கிட்ட இருந்து வந்திருக்கோம், பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் யாரை அடையணும், பகவான் அடையணும். அப்ப பகவான் தான் எல்லாத்துக்கும் என்னது, ஆதியும் அந்தமும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளதை போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. அதாவது இது பகவான் வந்து இந்த இதுல வந்து ஒரு ஓமை கொடுத்திருக்காங்க. முத்து மாலை இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே வரிசையா கோர்க்கப்பட்டிருக்கும். ஆனா அது எதனால கோர்க்கப்பட்டிருக்கு, எதனால அது அந்த மாதிரி அழகா வரிசையா இது ஒரு மாலையா நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா உள்ளுக்குள்ள என்ன இருக்கு, அந்த நூல் இருக்கு இல்லைங்களா, அதுதான் என்ன பண்ணுது, தாங்கி பிடிச்சிருக்கு அந்த மாலையை. அதே மாதிரி இந்த உலகத்துல எல்லாமே இருக்கு, படைக்கப்பட்டிருக்கு, எல்லாமே கரெக்டா ப்ராப்பரா இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையும் யாரு வந்து தாங்கி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட சக்தினாலதான் எல்லாமே தாங்கி பிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது எப்படின்னா நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. 7.8. ரசோஹமப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூர்யயோः பிரணவ சர்வ வேதேஷு சப்த கை பௌருஷம் ரிஷு. இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னா, பகவான் இப்ப எல்லாமே சொல்றதெல்லாம் அவங்களோட ஆப்புலன்சஸ் பத்தி சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களோட எனர்ஜிஸ் பத்தி சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா, ஜட இயற்கை பத்தி, அப்புறம் லிவிங் என்டிட்டிஸ் பத்தி எல்லாமே என்கிட்ட இருந்து வந்திருக்கு, எல்லாத்துக்கும் ஆதி மந்தமும் நானே அப்படின்றத சொல்லியிருக்காங்க, எல்லாமே நான் தான் தாங்கி பிடிச்சிருக்கேன் அப்படின்றதையும் சொல்றாங்க இல்லைங்களா. அப்ப அவங்கள பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு நார்மலா ஒரு மெட்டீரியல் பீப்புள்கிட்ட நம்ம போய் சொன்னோம் அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எல்லாத்தையும் கிருஷ்ணர் வந்து நான் தான் செஞ்சேன்னு எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா பகவத்கீதை முழுக்க நான் சொன்னேன், அதாவது நான் தான் வந்து எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சிருக்கேன், எல்லாமே நான் தான் சொல்றாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருமே நம்மளோட கொஸ்டின் கேட்பாங்க இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளும் அந்த அளவுல தான் நம்மளும் எடுத்துக்கணும். என்னன்னா இப்போ ஒரு ஸ்கூல் இருக்கு, ஒரு ஆபீஸ் இருக்கு, ஒரு கம்பெனி இருக்கு, அதோட ஓனர் ப்ரொப்ரைட்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா, ஸ்கூலுக்கும் அந்த இது ஆபீஸ்க்கும் கம்பெனிக்கும். அப்ப அவங்க கிட்ட போய் நம்ம வந்து நீங்க இந்த கம்பெனியோட கம்பெனில என்ன இதுல இருக்கீங்க, உங்களோட நிலை என்ன அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் இந்த கம்பெனியோட ஓனர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்கூல்ல கேட்டா நான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதே அவங்க வந்து நான் தான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபால் அப்படின்னு சொன்னா என்ன ரொம்ப அகங்காரமா நினைச்சுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஸ்கூலோட செக்யூரிட்டி அப்படின்னு வந்து யாராவது சொல்லுவாங்களா, ஓனர் கம்பெனியோட ஓனர் வந்து நான் இல்ல இந்த கம்பெனியோட செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்களா, இல்ல இப்படி சொன்னா அகங்காரம் நினைச்சுப்பாங்களோன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா. கம்பெனியோட ஓனர்னா கம்பெனியோட ஓனர் தான் சொல்லுவாங்க. அது எதனால அவங்க சொல்றது உண்மை,
இல்லைங்களா? அந்த தாத்பரியத்துல தான் நம்ம எடுத்துப்போம். ஓ! இவங்க இப்போ ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா, ஆமா இவங்க இந்த கம்பெனியோட முதலாளி அப்படின்றத நம்ம எடுத்துப்போம். அந்த இடத்துல நம்ம அத அகங்காரமா நம்ம பார்க்க மாட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி அந்த தாத்பரியத்தில் தான் நம்ம இதையும் எடுத்துக்கணும். பகவான் ஒரு ஒரு இடத்துலயும் நான் தான் தண்ணீரின் சுவை அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது உண்மை. அதுதான் வந்து தாத்பரியம். அப்ப அத பகவான் சொல்லி நம்ம கேட்கிறது என்னது? சிறந்த ஒரு விஷயம். பகவான் வாயிலிருந்து திருவாயிலிருந்து அது வந்து நமக்கு கேட்கிறோம் இல்லைங்களா? அப்ப அத நம்ம எப்படி எடுத்துக்கணும்? உண்மைன்னு எடுத்து நம்ம அத நம்பிக்கையோட நம்ம அத நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். அப்பதான் நம்மளால பகவத்கீதை நல்ல முறையில நம்மளால புரிஞ்சுக்கவும் முடியும். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்? இந்த ஸ்லோகத்துல என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குந்தியின் மகனே நானே நீரின் சுவையும், சூரிய சந்திரர்களின் ஒளியும், வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும், மனிதரின் திறமையாகவும் இருப்பது நானே அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அப்ப நீர்ல உள்ள சுவை நல்ல தண்ணி தாகம் எடுக்கும்போது தண்ணீர் அருந்தும்போது அந்த தாகத்தை தணிக்குது இல்லைங்களா? அப்போ ஒரு சுகம் ஏற்படுது இல்லைங்களா? அதுதான் பகவான் சரிங்களா? அப்ப நம்ம தண்ணீர் குடிக்கும் போது நம்மளால பகவானை உணர முடியும். அதே மாதிரி சூரிய சந்திரர்களின் ஒளி நம்ம எந்த ஒரு வெளிச்சமான பிரகாசமான ஒரு விஷயம் பார்த்தாலும் அது பகவானை நமக்கு நினைவில் கொண்டு வரணும். ஏன்னா என்ன சொல்லியிருக்காங்க? மனதை எண்ணில் நிலைநிறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம பார்க்கிற எல்லாமே யாரா தெரியணும் நமக்கு? பகவானோட அம்சமா தெரியணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஏன்னா 5th சாப்டர்ல நம்ம பார்த்தோம். எல்லாரையும் வந்து ஒரு கற்றறிந்த பிராமணன் எப்படி இருப்பாங்க? எல்லாரையும் சமமா பார்ப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி அப்போ எல்லாமே படைக்கப்பட்ட எல்லாமே இப்ப இந்த ஸ்லோகத்திலயும் நம்ம 7th சாப்டர்ல என்ன பார்க்கிறோம்? ஜட பொருளா இருக்கட்டும், லிவிங் என்டிட்டி ஜீவாத்மா அதை விட உயர்ந்தது ஜீவாத்மாவா இருக்கட்டும் எல்லாமே யாருக்கிட்ட இருந்து வந்திருக்கு? பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கு. அப்ப எல்லாமே பகவானோட அம்சம். வெறும் நம்ம ஜீவாத்மாக்கள் மட்டும் கிடையாது. அதனால எந்த ஒரு பொருளையும் நம்ம வந்து துச்சமா நம்ம நினைக்க கூடாது. எல்லாமே பகவானோட திருமேனியில இருந்து வந்தது. அப்ப எல்லாமே என்னது? உயர்ந்த ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கணும். அப்போ ஒளி பிரகாசம் பிரகாசம்ன்றது பகவான்கிட்ட இருந்து என்னது? தேஜஸ். பகவானோட தேஜஸ் அந்த அளவு பிரகாசமா இருக்கும். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இந்த மாதிரி சூரிய சந்திரர்களே கிடையாது. அவங்களோட தேஜஸ்னாலே என்ன கிடைக்கும்? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு ஃபுல்லா ஆன்மீக உலகம் ஃபுல்லா ஒளி நிரம்பியதா இருக்கும். அந்த ஒளி வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ சூரிய சந்திரர்கள் நம்மளோட இந்த ஜட உலகத்துல இருக்கிற சூரிய சந்திரர்கள் கிட்ட இருந்து கிடைக்கிற ஒளி வந்து யார்கிட்ட இருந்து வருது? பகவானால நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக ஓம் அதாவது ஓம் பிரணவம்ன்றது ஓம் இல்லைங்களா? ஓம்காரம். அப்போ ஒளியுமாக இருக்கின்றேன் அப்படின்றதையும் பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. வேதத்துல வச்சிருக்கிற பிரணவம். அப்புறம் ஆகாயத்தின் சப்தம். அதாவது சப்தம் எங்கேருந்து வருது? ஆகாயத்துல இருந்து வருது இல்லைங்களா? அப்போ அது சப்தமாகவும் நான் இருக்கின்றேன். மனிதரின் திறமையாகவும் இருப்பது நானே அப்படின்றதையும் இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. அப்ப திறமையா பகவான் இருக்காங்க. எல்லா மனிதர்கள்கிட்டயும் உள்ள திறமை பகவான். அதனாலதான் நம்ம எந்த ஒரு திறமையும் நம்ம கிட்ட இருந்ததுன்னா அதை நம்ம வீணடிக்க கூடாது. ஏன்னா பகவான் கொடுத்த எனர்ஜி அதுவும் நமக்கு. அப்ப அதையும் நம்ம என்ன பண்ணணும்? வாழ்க்கையில முழுமையா நம்ம கொண்டு வரணும். அப்ப திறமையாகவும் இருக்கிறேன் அப்படின்றத இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வர ஸ்லோகங்கள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா என்னென்னத்துல எப்படி எப்படி இருக்காங்க. அப்ப இதை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு என்ன தெரியும்? பகவானை நம்மளால புரிஞ்சுக்க முடியும், எடுத்துக்க முடியும். அதனால நம்ம பகவானை நம்மளால மனதுல நிலைநிறுத்திக்கவும் முடியும். அப்ப தண்ணீர்ல சுவையா இருக்காங்க, சூரியன் சந்திரன்ல ஒளியா இருக்காங்க, வேத மந்திரங்கள்ல ஓமா இருக்காங்க, ஈத்தர் அதாவது ஆகாயம் ஒளியா இருக்காங்க, மனிதன் கிட்ட திறமையா இருக்காங்க, பூமியில மனம் அதாவது மண் வாசனை வருது இல்லைங்களா? அந்த மனம் அது. அதுக்கப்புறம் தீயில வந்து வெப்பமா இருக்காங்க, உயிரினங்களோட வாழ்க்கையா இருக்காங்க. சன்னியாசிகள் செய்யறதுல சன்னியாசிகள் கிட்ட தவம் அவங்க தவம் செய்வாங்க இல்லைங்களா? அந்த தவமா பகவான் இருக்காங்க. அனைத்து இருப்புக்களும் அதுல வந்து அசல் விதை எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்கும் விதையா இருக்காங்க. புத்திசாலி நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ் சரிங்களா? சக்தி வாய்ந்த மனிதர்களுக்குள்ள வலிமையா இருக்காங்க. வலுவான இன்னும் வலிமை அப்படின்னாலே ஸ்ட்ரென்த் அப்படின்னாலே அதுல உள்ள அந்த பவர் வந்து பகவானா இருக்காங்க. அப்புறம் செக்ஸ் வாழ்க்கையில மத கொள்கைகளுக்கு முரணானது அல்ல அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். மற்றது 7.12 and 7.13. चैव सात्विका भावा राजसास्तामसाश्च ये मत्त एवेति तान् विद्वि न त्वहं तेषु ते मयि त्रिभिर्गुणमयैर्भावै येभिः सर्वमिदं जगत् मोहितं नाभिजानाति मामेभ्यः परमव्ययम्.
சத்துவம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியானால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. மாறாக அவை என்னுள் அடக்கம். முக்குணங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அது எல்லாமே பகவான் வந்து என்னது அந்த முக்குணங்களை படைச்சவங்க. சரிங்களா? பகவானோட கண்ட்ரோல்ல தான் அந்த 3 குணங்களும் உண்டு. பகவான அந்த 3 குணங்களும் கண்ட்ரோல் பண்ணாரு. ஏன்னா இவங்க பகவான் யாரு? செல்ஃப் ரினௌன்ஸ்டு, அதாவது ரினௌன்ஸ்டு பர்சன், பற்றில்லாம இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் சத்துவம், ரஜஸ், தமஸ் என்னும் 3 வகையான குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. நம்மளால ஏன் பகவானை வந்து முழுமையா புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இம்பியூரிட்டிஸ் தான், இந்த குணங்கள் தான் அதுக்கு காரணம். ஏன்னா நம்ம இந்த 3 குணங்கள்ல உள்ள சம்பந்தத்தினால நம்ம அந்த விஷயங்களையும் நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், நம்ம முழுக்க முழுக்க நம்மளோட வாழ்க்கையை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்க ஆரம்பிச்சிடறோம். அதனால நம்மளுக்கு என்ன ஆயிடுது, நம்மளால பகவானை முழுமையா நம்மளால புரிஞ்சுக்க முடியல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சத்துவம், ரஜஸ், தமஸ் என்னும் 3 வகை குணங்களில் மங்கி இருப்பதால் மனிதன் வந்து ஆக்சுவலா அவங்களுக்கு என்னது, அவங்களோட பவர் வந்து ரொம்பவே சிறந்தது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நேத்திக்கு பார்த்தோம் இல்லைங்களா? அஷ்டாங்க யோகால நிலை பெற்றவங்க என்ன ஆவாங்க, மிஸ்டிக் பவர் அவங்களுக்கு நிறைய என்ன அந்த ஆத்ம பலம் கிடைக்கும். அதனால நிறைய அவங்களுக்கு நல்ல நல்ல சக்திகள் அவங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அது அது அத்தனையும் நம்ம கிட்டயும் எல்லா லிவிங் என்டிட்டியும் உண்டு. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த முக்குணங்களோட நம்ம சம்பந்தப்பட்டு அதுக்கான செயல்களை நம்ம என்ன பண்ணிடுறோம், ஈடுபடுறதுனால நம்ம கிட்ட உள்ள அந்த சக்திகள் எல்லாம் என்ன ஆயிடுது, அதுலயே விரயம் ஆயிடுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 3 வகை குணங்களில் மங்கியிருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை, குணங்களுக்கு அப்பாற்பட்டங்க பகவான், பகவானை முழு உலகமும் அறியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 7.14. தெய்வீ ஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவ யே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தி தே. ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. இந்த முக்குணங்கள் இருக்கு அப்படின்றது பார்த்தோம். அதனோட சம்பந்தப்படுறதுனால தான் நம்மளாம் வந்து பகவானை புரிஞ்சுக்க முடியாம இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சரி, அப்ப அதுல இருந்து வெளியில வரணும். இந்த முக்குணங்கள் தான் நம்மளுக்கு எதிரி, நம்மள வந்து இந்த மாதிரி கட்டுண்டு பர்த் டெத் இந்த ஜட உலகத்திலே நம்மள வச்சிருக்கு அப்படின்ற பட்சத்துல அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஏன்னா நம்மளுக்கு பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு போச்சு, இந்த முக்குணங்கள் தான் காரணம்ன்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா? ஏன்னா குணங்கள் தான் பேஸ், குணங்கள்ல இருந்து வர செயல்கள்ல இருந்து வர கர்மா, அப்புறம் பந்தம் ஏற்படுது. அப்புறம் நம்மளுக்கு இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இந்த ஜட உலகத்திலே நம்ம இருக்கிறோம். நிறைய பிறவிகளை எடுத்து நம்ம வாழ்க்கையை மறுபடியும் அதே மாதிரியே வாழ்ந்துகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அப்ப காரணம் குணங்கள்ன்றது நம்மளுக்கு தெரியுது. அப்ப அந்த குணங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும், குணங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம பகவான சரணம் அடையணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி, முக்குணங்களும் என்னது தெய்வீக சக்தி தான். ஏன்னா பகவான் கிட்ட இருந்து வந்தது இல்லைங்களா? அதுவும் தெய்வீக சக்தி தான். அது வெல்லுவதற்கு அரியது. அது வந்து பகவான் கிட்ட சரணமடையாம அதை என்ன பண்ண முடியாது, நம்மளால நம்ம அதை வெல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து நல்லவங்களா இருந்தா கூட நம்ம என்ன பண்றோம், அதாவது சத்துவ குணத்துல இருப்போம். சத்துவ குணத்துல இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும், சொர்க்கம் தான் கிடைக்கும் இல்லைங்களா? எல்லாமே நல்ல நல்ல விஷயங்களை செஞ்சா கூட நமக்கு சொர்க்க பிராப்தி தான் கிடைக்கும். மோட்சம்ன்றது பகவான சரணம் அடையும் போது மட்டும்தான் கிடைக்கும். இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ல நம்ம வெளியில வரணும்னா அதுவும் பகவானால மட்டும்தான் முடியும். மற்றபடி நம்ம நல்லவங்களா இருந்தாலுமே நம்மளுக்கு என்ன கிடைக்கும், பிராப்தம் சொர்க்கம் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ வெல்லுவதற்கரியதான சக்திகளா இருக்கு. அப்ப ஆனால் என்னிடம் சரணம் அடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்த முக்குணங்களை நம்மளால என்ன பண்ண முடியும், பகவான்கிட்ட சரணம் அடைஞ்சு அதை நம்மளால அதை நம்ம ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தஜி 7.15. நமாம் துஷ்கிருதி நோ மூடா பிரபத்யந்தே நராதமாக மாயயாபஹ்ருதக்ஞானா ஆசுரம் பாவமாசிதாः. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரின் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரனின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணம் அடைவதில்லை. இந்த ஸ்லோகத்துல யாரெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் பண்ண விருப்பப்பட மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். யார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அறிவற்ற மூடர்கள்,
மனிதர்களின் கடைநிலையோர், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள், அசுரரின் நாத்திக தன்மை. இந்த நாலு விஷயமும் உள்ளவங்க என்ன பண்ண முடியாது, அதாவது இந்த 4 டைப்ஸ் ஆஃப் பீப்புள் என்ன பண்ண முடியாது, பகவான சரணமடைய மாட்டாங்க, பக்தி சேவைக்கு அவங்க வர மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அல்ல துஷ்கிருதினோ அப்படின்றது யாருன்னு பாத்தீங்கன்னா நாத்திகர்கள், அதாவது அறிவாளிகள் ஆனால் மாயையில் சிக்கி கொண்டவர்கள். பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனா அந்த இடத்துல என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி மட்டும் இருக்காது, பகவான் மேல நம்பிக்கை மட்டும் இருக்காது. மத்தபடி அவங்க வந்து என்னது, நல்ல அறிவாளிகளா தான் இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி உள்ளவங்க துஷ்கிருதினோ அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மூடா அப்படின்றவங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே கொடுத்திருக்காங்க. என்னன்னா, ஒரு புல் கட்டு கிடைப்பதற்காக ஏன் கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும்? முட்டாள்தனம் இல்லையா? சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருள் ஈட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியது உள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரம் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா, ஒரு கழுதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது கிட்ட வந்து அது முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, அது நல்ல வேலை வாங்கணும்னா, அது முன்னாடி ஒரு கேரட்டோ இல்ல புல்லோ வந்து காமிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம், அந்த வண்டி ஓட்டுறவங்க. அது என்ன பண்ணுமா, அந்த புல்லு கிடைக்கும், கேரட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நடந்து போயிட்டே இருக்குமா. அத நம்ம இப்ப வந்து நம்ம அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது என்ன ஆகும்? அது நடக்க நடக்க அதுவும் என்ன ஆகும்? தள்ளியே தான் போயிட்டு இருக்கும் இல்லைங்களா? ஆனா அது நாள் ஃபுல்லா முடிஞ்சிடும். நாள் ஃபுல்லா அவ்ளோ உழைக்கும். ஆனா கடைசியில நாள் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்க? அந்த கொஞ்சம் புல்கட்டு அதுக்கு தருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ், மெட்டீரியல் வேர்ல்டுல எனக்கு இது வேணும், அது வேணும்னு ஆசைப்பட்டு அன்லிமிட்டடா என்ன பண்ணுவாங்க? நெறைய வந்து பிரயத்தனப்பட்டுட்டே இருப்பாங்க. கடைசியில அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதுக்குள்ளார என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில ஆன்மீகத்துக்கான நேரம் இருக்காது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்களோட குடும்ப வாழ்க்கையிலயும் அவங்களால என்ன பண்ண முடியாது. சில சமயம் அவங்களால நல்லபடியா அவங்களால கலந்துக்க முடியாது இல்லைங்களா? அததான் நம்ம இங்க பார்க்கிறோம். சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருளீட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த மாதிரி தான் நெறைய பேர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம், நெறைய இந்த மெட்டீரியல் விஷயத்துல ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இறக்கும்போது எதையுமே நம்மளும் எடுத்துட்டு போறது கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியாமலே நித்தியமா இருக்க போறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்ணுவாங்க, நிறைய நிறைய இந்த மாதிரி பொருள் ஈட்டுறதுலயே அவங்க வாழ்க்கை ஃபுல்லா அவங்க பிரயத்தனம் பண்ணுவாங்களே தவிர ஆன்மீகத்துக்கு அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனித இனத்தில் தாழ்ந்தவர்கள், அது பாத்தீங்கன்னா ஜஹாய் மதாய் அந்த அவங்களோட கதையை வந்து நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அவங்க எப்படின்னா நல்லா வந்து என்னது, சிறந்த பிராமணர்கள் அவங்க. ஆனா என்ன ஆயிடுறாங்க, சில தப்பான பழக்கங்கள் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து பகவான் மேல உள்ள பக்தி சேவை அவங்க வந்து மறந்துடுறாங்க. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன ஆயிடுறாங்க, மனிதத்தில் தாழ்ந்தவர்கள். ஏன்னா பக்தி சேவை செய்யறது இருக்கலே சிறந்தது. ஆனா அத அவங்க தவற விட்டுடுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள யாருன்னு சொல்றோம், நராத மக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் பேய் குணம் அப்படின்றது ஆசுர பாவம். அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, உதாரணம் வந்து ராவணன் உலகை வெல்ல விரும்புகிறான். அதாவது தான் தான் கடவுள், தனக்கு தான் எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கு, தன்னோட பிடியில தான் எல்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க இல்லைங்களா? அதுதான் ஆசுரபாவம். அவங்க என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாங்க, பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு வந்து அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, பக்தி பண்ணணும்னு தான் ஏத்துக்க மாட்டாங்க. தான் வந்து இந்த எல்லாத்தையும், இந்த உலகத்தை எல்லாத்தையும் ஆளணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருப்பாங்க. அவங்களும் என்ன பண்ண மாட்டாங்க, பக்தியில ரொம்ப அவங்க ஈடுபாடா இருக்க மாட்டாங்க அப்படின்றத பார்க்கிறோம். மத்தது 7.16. चतुर्विद्या भजन्ते मां जना सुकृतिनोऽर्जुन आर्तो जिज्ञासुरर्तार्ति ज्ञानी च भरतर्षभ. பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். இப்ப வந்து 4 விதமான மக்கள் யாரு வந்து தொண்டு புரியுறாங்க, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண வருவாங்க அப்படின்றத பார்ப்போம். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் ஆவர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? துயரமா இருக்காங்க அப்படின்னா, ரொம்ப கவலையில இருக்காங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, அவங்களால அவங்களோட கவலையை போக்க முடியல அப்படின்னா அவங்கள விட ஒரு சுப்பீரியரான பவரை தேடி அவங்க போவாங்க இல்லைங்களா? அப்ப பக்தி சேவைக்கு அவங்க வருவாங்க. அதுக்கப்புறம் செல்வத்தை விரும்புறவங்க, ஏதாவது இந்த உலகத்துல அடையணும், நல்ல புகழ், பேர், செல்வம் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா அவங்களும் என்ன பண்ணுவாங்க, பகவானுக்கு இந்த விஷயம் செஞ்சா நம்மளுக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி அவங்களும் பக்தி சேவையில ஈடுபடுவாங்க. அப்புறம் கேள்வியுடையோர், அது என்னன்னா பாத்தீங்கன்னா நிறைய வந்து அவங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும். இந்த உலகம் எப்படி இயங்குது, இந்த உலகத்தை யாரு படைச்சாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆசை இருக்கும். நான் யாரு அப்படின்ற விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுக்க ஆசை இருக்கும். அப்ப அவங்க அந்த மாதிரி நிறைய கேள்வியுடையவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஆன்மீகத்துக்கு வருவாங்க. பூரணத்தின் அறிவை தேடுபவர்,
பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ளவங்க, அதாவது அவங்களாம் தான் ஞானிகள். அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பக்தி சேவைக்கு வருவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் நம்ம இங்க பார்க்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா கஜேந்திரர் அவங்க வந்து என்னது கஷ்டத்துல இருந்தாங்க இல்லைங்களா? அப்போ முதல்ல வந்து அவங்க காலை கடிக்கும் போது அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க, ஸ்ட்ரெஸ்ல. அப்ப என்ன பண்ணாங்க, ஆதி மூலமே பகவானை கூப்பிடுறாங்க. அப்போ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ல உள்ளவங்க பகவானை பக்தி சேவையில அவங்க வந்து ஈடுபட விரும்புவாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் திரௌபதிக்கு ரொம்பவே சிரமமான விஷயம், இருக்கலே சிரமமான கஷ்டமான ஒரு விஷயம் நடந்தது. அப்பவும் என்ன பண்ணாங்க, அவங்க பகவான் அவங்க கூப்பிட்டாங்க. பகவான் உடனே வந்து அவங்களை என்ன பண்ணாங்க, பாதுகாத்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க பாத்தீங்கன்னா வியாசர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட மனைவி. அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுகதேவர் அவங்களோட ஊம்ல இருப்பாங்க. அப்ப வந்து அவங்க வந்து வெளியில வரமாட்டேன், பித்திகா அவங்க பேரு. அப்ப அவங்க வந்து வெளியில வரமாட்டேன், வந்தா நான் வந்து மாயைக்கு அடிமையாயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப துயரம் அவங்களுக்கு வந்துடும், எப்படி வந்து வெளியில கொண்டு வர்றதுன்னு. அப்போ பகவானை வந்து அவங்க அணுகுவாங்க. பகவான் சொல்ல சுகதேவர் வெளியில வருவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜுக்கு உபதேசம் பண்ணுவாங்க பாகவதம். அதுல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரீட்சித் மகாராஜ் கேள்வியுடையவர்கள், அந்த ஒரு தாத்பரியத்துல நம்ம பார்க்கலாம். அவங்க வந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஏன்னா 7 நாள்ல மரணம் நிச்சயம் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு சாபம் கிடைச்சிடும். அப்போ நான் இந்த உலகத்துல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, பயனடைய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்ற விஷயங்கள்லாம் 6 கேள்விகள் அவங்க வந்து நிறைய கேள்விகள் அவங்க வந்து கேட்பாங்க. அப்போ சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜுக்கு பாகவதத்தை கொடுப்பாங்க. ஈவன் அர்ஜுனரும் பாத்தீங்கன்னா போர் பண்ண விருப்பம் இல்ல அப்படின்னு மனம் வருத்தப்படும் போது என்ன கிடைக்குது, அவங்க பகவான் அணுகுறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன கிடைக்குது, பகவத்கீதை கிடைக்குது இல்லைங்களா? அப்போ யார் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்களோ அந்த இடத்துல இப்ப பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜ் வந்து வருத்தப்பட்டாங்க, அவங்க அப்போ நமக்கு என்ன கிடைச்சது, பாகவதம். அதே மாதிரி அர்ஜுனர் வருத்தப்பட்டாங்க, அப்போ நமக்கு என்ன கிடைச்சது, பகவத்கீதை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செல்வம் விரும்புவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா துருவ மகாராஜ். அவங்க வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை அவங்க. ஸ்வயம்புவ மனு அவங்களோட பிள்ளை உத்தானபாதா. அவங்களுக்கு வந்து என்னன்னா 2 வைஃப் இருப்பாங்க. ஸ்ருதி அப்படின்னு 2 பேர் இருப்பாங்க. அதுல ஸ்னுதி அவங்களோட பிள்ளை வந்து துரு, ஸ்ருச்சியோட பிள்ளை வந்து உத்தமா. அவங்க வந்து அந்த 2வது மனைவி கிட்ட அந்த உத்தானபாதா வந்து ரொம்பவே அன்பா இருப்பாங்க. ஒய்ஃப்ட்ட அவங்க அந்த அளவு அன்பா இருக்க மாட்டாங்க. அதனால 2வது வைஃப் ஸ்ருச்சி அவங்களும் அவங்களோட பிள்ளைகளும் அவங்க கிட்ட நிறைய நிறைய வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்போ துருவ மகாராஜுக்கும் என்ன விருப்பம் இருக்கும், தன்னோட அப்பா கிட்ட போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் விருப்பம் இருக்கும். அவங்க அப்படி போகும்போது அந்த அவங்களோட சித்தி இருப்பாங்கல்ல ஸ்ருச்சி, அவங்க வந்து சொல்லிடுவாங்க, நீ வந்து அப்பா மடியில உட்காரக்கூடாது, அப்படி உட்காரணும் நீ என்னோட வயித்துல வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க வந்து அனுப்பிடுவாங்க. அப்போ இவங்களுக்கு ரொம்பவே வருத்தமாயிடும். அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம அந்த ஸ்ருச்சி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ பகவானுக்கு பக்தி பண்ணு, அப்பதான் நீ என்னோட வயித்துல பிறப்ப, அப்பதான் உன்னால அப்பா கிட்ட விளையாட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்போ ஸ்னுதி அவங்க சொல்லுவாங்க, எப்பயுமே பக்தர்கள் வந்து கெட்டதுலயும் நல்லதை எடுத்துப்பாங்க. அப்போ உன்னோட சித்தி சொன்ன மாதிரி பகவானை நோக்கி தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ துருவ மகாராஜ் என்ன பண்ணுவாங்க, தியானம் பண்றதுக்காக போவாங்க. என்னோட அப்பாவை விட எனக்கு உயர்ந்த செல்வம் கிடைக்கணும், ராஜ்யம் கிடைக்கணும் அப்படின்ற வெல்த் அது மேல ஆசைப்பட்டு அவங்க பகவானுக்கு பக்தி பண்றதுக்காக வருவாங்க. ஆனா பகவானை பார்த்தோன்னே அவங்களுக்கு பகவான் தான் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு கிடைச்சிடும். அதுக்கப்புறம் ராமர், ஹனுமன் இவங்கள பார்த்தீங்கன்னா ஞானிகள் அவங்களதுல வருவாங்க. ஹனுமன் என்னது பகவான்கிட்ட முழுமையா சரணடைஞ்சு அவங்களுக்கு பக்தி சேவை பண்றாங்க இல்லைங்களா, அது. அதுக்கப்புறம் சூத்த பௌராணிக்கர், அப்புறம் நைமிஷாரண்ய முனிவர்கள் கேள்விகள். இது பார்த்தீங்கன்னா இன்குசிட்டிவ், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் பக்தி சேவைக்கு வருவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 7.17. तेषां ज्ञाने नित्ययुक्त एकभक्तिर्विशिष्यते प्रियो हि ज्ञानिनोत्यर्थम् अहं स च मम प्रियः. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன், ஞானி. சரிங்களா? பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு பக்தி தொண்டுல ஈடுபடுறாங்க இல்லைங்களா, அவங்கதான் சிறந்தவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 4 பேர்ல சிறந்தவங்க ஞானி அப்படின்றத பார்க்கிறோம். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். பகவான் கிட்ட அன்புதான். பகவான் நம்ம கிட்ட வேற எதையுமே எதிர்பார்க்கல, நம்ம கிட்ட அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்கறாங்க. நம்ம அவங்க கிட்ட அன்பை கொடுக்குறோம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆயிடும், அதுக்கப்புறம் பக்த வக்ஷலன் இல்லைங்களா, அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சுதாமாவையும் நல்லபடியா பாத்துக்கிறாங்க. நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. துருவ மகாராஜும் நல்லா பாத்துக்கிட்டாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி வந்து பக்தர்கள் அப்படின்னு அவங்கதான் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னாகும், எல்லாமே வந்து பகவானுக்கு நம்மளையும் ரொம்ப பிடிக்கும், நமக்கும் பகவான் ரொம்ப பிடிக்கும். அதுதான் இங்க தாத்பரியம். இவர்களில்
முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 7.19. பகூனாம் ஜன்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபக. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? பற்பல பிறவிகள், அதாவது பகுனாம் நிறைய பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறம் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாம் என்னை அறிந்து சர்வ காரணம் எல்லாமே பகவான் தான் அப்படின்றத என்ன பண்றாங்க, அவங்களால புரிஞ்சுக்க முடியுது. அதான் உண்மையான அறிவுடையவன். எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். பகவான் கிட்ட என்ன பண்றாங்க, அவங்க சரணம் அடைகிறாங்க. அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். இந்த மாதிரி ஒரு நிலைக்கு வர்றதுக்கு எவ்வளவு தேவைப்படுது, நிறைய பிறவிகள் தேவைப்படுது. ஆனா நம்மலாம் என்னது, நல்லா சுக்ருதி பண்ணதுனால மட்டும்தான் என்ன பண்றோம், இன்னைக்கு நம்ம பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கிறதோட மட்டும் இல்லாம அதை நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையிலும் நம்ம கடைபிடிக்கணும், குருவோட கைடன்ஸோட. சரிங்களா? அப்போ அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. மத்தது 7.20 and 21. ஓகே. யோ யோ யாம் யாம் தனும் பக்த காமைஸ்தைஸ்தைர்ஹித ஞானா பிரபத்யந்தேன்ய தேவதாः தம் தம் நியமமாஸ்தாய பிரகிருத்யா நியதா ஸ்வயா யோ யோ யாம் யாம் தனும் பக்த ஸ்ரத்தயார்ச்சிதுமிச்சதி தஸ்ய தஸ்யாச்சலாம் ஸ்ரத்தாம் தாமேவ விததாம்யஹம். ஜட ஆசைகளால் அறிவை இழந்து, ஜட ஆசைகள் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் தேவைப்படும் இல்லைங்களா? இந்த இந்த விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னு நிறைய ஒருத்தவங்களும் தனிப்பட்ட முறையில் நிறைய ஆசைகள் இருக்கும். அப்போ ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து, இந்த தேவர்களுக்கும் நமக்கு இது கிடைக்கும், இந்த தேவர்களுக்கும் இது கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? வேதத்துல எல்லாத்துக்குமான ஸ்லோகங்கள் உண்டு, எந்தெந்த தேவர்களை வழிபடணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாமும் நிறைய இருக்கு. அப்ப தேவர்களிடம் சரணமடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும், என்ன இயற்கை எந்த குணத்துல இருக்காங்களோ, அதாவது சத்துவ குணத்துல இருக்கிறாங்கன்னா சத்துவ குணத்துல உள்ளவங்க தேவர்களை வழிபடுவாங்க, தமோ குணத்துல உள்ளவங்க பூத பிரேதங்கள்லாம் வழிபடுவாங்க, அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா டீமன்ஸ் எல்லாம் வழிபடுவாங்க. சரிங்களா? தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளை நியமங்களை பின்பற்றுகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். எல்லாருடைய இதயத்திலும் யாரும் இருக்காங்க, பகவான் இருக்காங்க. எட்டர்னல் வெல்விஷிங் ஃப்ரெண்டா இருக்காங்க இல்லைங்களா? அப்போ எல்லாரோட இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது, ஏன்னா யார் யார் எப்படி எப்படி பக்தி பண்ணணும் விருப்பப்படுறாங்களோ, எப்படி சரணடைறாங்களோ அந்த மாதிரி பகவான் என்ன பண்ணுவாங்க, அனுகிரகம் கொடுப்பாங்க. பகவான் தான் வேணும் அப்படின்னா பகவானே கிடைப்பாங்க. இல்ல தேவர்கள் மூலியமா எனக்கு இந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு அவங்கவுங்க விருப்பப்பட்டாங்கன்னா அதுக்கான பலனை பகவான் கொடுப்பாங்க. அப்போ தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஏன்னா யாரையும் நம்ம கட்டாயப்படுத்தி என்ன பண்ண முடியாது, என்கிட்ட நீ அன்பாதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது இல்லைங்களா? அது என்ன வரணும், ஸ்பான்டேனியஸா வரணும், இயற்கையா வரணும் இல்லைங்களா? அப்ப பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க பகவான் மேல நமக்கு என்ன வரும், நமக்கு அன்பு வரும். ஏன்னா பக்தர்களிடம் அவங்க எப்படி இருப்பாங்க, ரொம்ப காருண்யத்தோட இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கு நிறைய கேட்கணும், நிறைய கேட்கதான் நம்மளுக்கு அந்த புரிதல் ஏற்படும். மத்தது 7.22 and 7.23. சதயா ஸ்ரத்தயா யுக்த தஸ்யாராதனமீகதே லபதே ச ததः காமான் மயைவ விஹிதான் ஹிதான் அந்தவத்து ஃபலம் தேஷாம் தத் பவத்யல்பமேதசாம் தேவான் தேவ யஜோ யாந்தி மத் பக்தா யாந்தி மாமபி. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். ஒரு சில யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட அந்த ஆசைகளும் நிறைவேறும் இல்லைங்களா? ப்ராப்பரா அந்த பிரிஸ்கிரைப்டு இதோட
மந்திரங்களோட நம்ம வந்து அந்த யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணும்போது நமக்கு அந்த ஆசைகளும் என்னாகும், நிறைவேறும். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்பட்டவை ஆகும். ஏன்னா வேதத்தை யார் கொடுத்தது? பகவான் கொடுத்தாங்க இல்லைங்களா? அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே பகவானால நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதாகும் அப்படின்றதையும் பார்க்கிறோம். ஏன்னா மெட்டீரியல் விஷயத்துல கேட்டிருப்போம், நான் எனக்கு இந்த விஷயம் வேணும் அந்த விஷயம் வேணும்னு வந்து கேட்டிருப்போம், பொருள் கேட்டிருப்போம், இல்லைன்னா வந்து வேற எதுவும் நம்மளுக்கு ஒரு கஷ்டங்கள் இருந்தா அதை வந்து பூர்த்தி பண்றதுக்காக கேட்டிருப்போம். அப்ப அது எல்லாமே என்னது, தற்காலிகமானது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்புறம் ஒரு எல்லைக்குள் உட்பட்டது, ஓரளவுக்கு அது என்னது, அன்லிமிட்டடா இருக்காது, எல்லைக்கு உட்பட்டு இருக்கும். அப்ப தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகத்திற்கு செல்வார், ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னதமான உலகை அடைகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ தேவர்களை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்க தேவர்கள் கிட்ட போங்க, பகவானை வழிபடுறவங்க பகவான லோகம் ஸ்பிரிச்சுவல் அபோர்டு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலோகம் வைகுண்டத்தை அடைவாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கதையும் உண்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ராஜா இருப்பாங்க, அவங்க வந்து பிறந்த நாள் இருக்கும், அவங்க வந்து சொல்லுவாங்க இன்னைக்கு யாரெல்லாம் என்ன கேக்குறீங்களோ அதெல்லாம் நான் உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே எல்லா 3 நண்பர்கள் போவாங்க. 3 நண்பர்கள் போயிட்டு ஒருத்தவங்க வந்து ராஜா கிட்ட கேட்பாங்க, எனக்கு நல்ல வீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரி உங்களுக்கு அவங்க கேட்டதை கொடுங்க அப்படின்னு சொல்லி மந்திரிகள் கிட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு நண்பன் கேட்பாங்க, எங்க ஊர்ல ரோடு நல்லா இல்ல, லைட் எல்லாம் நல்லா இல்ல, அதெல்லாம் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே அதையும் செஞ்சு கொடுங்க இவங்க கேட்கறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 3வது உள்ள நண்பன் கேட்பாங்க, அந்த நபர் வந்து கேட்பாங்க, நீங்க வந்து எங்க வீட்டுல ஒரு 2 நாள் தங்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே ராஜா வந்து, இது என்னது இது, நான் ஏன் வந்து உங்க வீட்டுல தங்கணும்னு, எனக்கு அதுதான் விருப்பம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரி என்னோட பிறந்த நாள்ல நீ கேட்டுட்டு உன் வீட்டுல வந்து நான் வந்து தங்குறேன் 2 நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே இந்த 2 நண்பர்களும் சொல்லுவாங்க, ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடைச்சது, வாய்ப்பு, நீ வந்து பகவான் கிட்ட ராஜா கிட்ட இது வேணும் அது வேணும் கேட்டிருக்கலாம் இல்லையா, பொருள் வேணும் இல்ல வேற ஏதாவது வேணும் கேட்டிருக்கலாம், அதை விட்டு 2 நாள் வந்து ராஜாவை தங்க சொல்லியிருக்கீ நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். உடனே வந்து இவங்க வந்து இல்ல எனக்கு ராஜா வந்து தங்கினா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே ராஜா வந்து மந்திரிகள் கிட்ட எல்லாம் சொல்லுவாங்களாம், நான் போய் அங்க தங்கணும், அதனால அந்த ஊர்ல ரோடு வசதி, தண்ணீர் வசதி, லைட்டு எல்லாமே நல்லா ப்ராப்பரா இருக்கணும், அவங்க வீடும் வந்து மாளிகை மாதிரி இருக்கணும். ஏன்னா ராஜா தங்கும்போது எப்படி இருக்கணும், எல்லா வசதிகளோட இருக்கணும் இல்லைங்களா? இப்போ ஒரு நார்மலான ஒரு பர்சன் கிட்ட ராஜா எப்படி கொடுப்பாங்க, சாதாரணமா ஒரு வீடு வந்து கொடுப்பாங்க இல்லைங்களா? ஆனா அவங்களே வந்து தங்கும்போது எப்படி இருக்கும், உயர்ந்த தரத்தோட இருக்கும் இல்லைங்களா? அப்ப அவங்களோட வீட்டையும் என்ன பண்ணுவாங்க, மாளிகை மாதிரி அமைச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கணும்னு சொல்லி ராஜா சொல்லுவாங்க, மந்திரியும் வந்து சரின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரிதான், அதாவது நம்ம வந்து பகவான் கிட்ட எதையுமே கேட்கக்கூடாது, பகவானே வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாத்தையும் பகவானே பார்த்து நமக்கு செய்வாங்க. அதை எதிர்பார்த்து கேட்கக்கூடாது. இருந்தாலும் இது ஒரு தாற்பயம். இன்னொரு விஷயம், பகவானை முன்னிலைப்படுத்தும் போது எல்லாமே என்னது சிறந்ததாவே நமக்கு அமையும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 7.24. அவ்யக்தம் யக்திமாபன்னம் மன்யந்தே மாம புத்தயக பரம் பாவமஜானந்தோ மமாவ்யயமனுத்தமம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அதாவது இப்போ பகவான் அவதாரம் பண்ணாங்க இல்லைங்களா, பகவான் கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்ணாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கு பாண்டவர்களுக்கு இன்னும் சில புண்ணிய ஆத்மாக்களுக்கு அவங்க பகவானை தெரிஞ்சாங்க. ஆனா துரியோதனனுக்கு திருதராஷ்டிரருக்குலாம் என்னது, அவங்க ஒரு மாயக்காரர் அப்படின்ற அளவுக்கு தான் தெரிஞ்சாங்க இல்லைங்களா? அப்போ என்ன ஆகுது, அதனால அவங்களுக்கு பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியாம போயிடுது இல்லைங்களா? அததான் நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மத்தது 7.25 and 26. நாகம் பிரகாசம் சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதக மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம் வேதாகம் சமதீதானி வர்த்மானானி சார்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன கஷ்சன. சிற்றறிவுடையோர்களும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். யோகமாயா, அதுதான் வந்து என்னது, பகவான
அதுதான் அந்தரங்க சக்தி. சரிங்களா? எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை அவர்கள் அறிவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்னு பகவான் சொல்றாங்க. சரிங்களா? அதாவது ஏற்கனவே 4th சாப்டர்ல சொன்னாங்க இல்லைங்களா? அர்ஜுனர் கேட்பாங்க, சமகாலத்துல நீங்களும் நானும் இருக்கோம். ஆனா நீங்க எப்படி விவஸ்வானுக்கு பகவத்கீதை உபதேசம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்க? பகவான் எனக்கு பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா? ஆனா நமக்கு தெரியாது, லிவிங் என்டிட்டிஸ்க்கு தெரியாது. ஏன்னா முக்குணங்களோட சம்பந்தப்பட்டதுனால அப்படின்னு. அதே மாதிரி இங்கேயும் சொல்றாங்க, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகிறவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஏன்னா எல்லார்கிட்டயும் எப்படி இருக்காங்க பகவான்? பரமாத்மாவா இருக்காங்க இல்லைங்களா? அதுவும் வந்து எல்லாருடைய இதயத்திலும் பகவான் இருக்காங்க. அப்ப எல்லார பத்தியும் பகவானுக்கு தெரியும். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அப்ப பகவானை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நிறைய பகவானை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அப்போ பக்தி சேவை பண்ணும்போது பகவான் நம்மளால முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் குருக்களோட கைடன்ஸோட. மத்தது 7.28. ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணியகர்மணாம் தே துவந்த்வ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதாக. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாப விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. அதாவது நிறைய பிறவிகள் நம்ம எடுத்தோம்ன்றது இந்த சாப்டர்ல பார்த்தோம்னா நிறைய பற்பல பிறவிகள் எடுத்திருக்கோம்னு. அப்போ அந்த மாதிரி நிறைய பிறவிகள் அதுல புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு அதனால பாபங்கள்லாம் தொலைஞ்சு இருக்குது இல்லைங்களா? முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ அந்த மாதிரி உள்ளவங்களும் மயக்கத்தின் இருமையிலிருந்து, அதாவது டுயாலிட்டிஸ், அதாவது நல்லது கெட்டது, விருப்பு வெறுப்பு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதுல இருந்தெல்லாம், ஏன்னா அது எல்லாமே என்னது, நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல கிடைக்கிற விஷயங்கள் தான் இல்லைங்களா? ஆத்மாவுக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. எல்லாமே வந்து இந்த உறவுகள் கிட்ட இருந்து இல்லைன்னா இந்த ஜட உலகத்துல இருந்து கிடைக்கிற ஒரு விஷயம் தான். அப்ப அதுல இருந்து பாதிப்பு ஏற்படாம இருக்கிறவங்க, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இப்ப நம்ம எல்லாம் இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இதுவே என்னது, நம்மளோட பாபங்கள்லாம் ஒழிக்கப்பட்ட ஒரு விஷயத்தினால்தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதனால நாம சங்கீர்த்தனத்தை நம்ம என்ன, நம்மளோட கலிகாலத்துல பிரிஸ்கிரைப் டியூட்டி இல்லைங்களா? அதை நம்ம நிறைய பகவானோட நாமத்தை சொல்ல இதே நம்மள வந்து பகவத்கீதையில ஒரு ஃபுல்லா 700 ஸ்லோகத்தையும் படிச்சு ஒரு நாள் சொன்னாதான் பகவான் அடைய முடியும்னா எல்லாருக்கும் அது அவ்வளோ இதுவா இருக்காது இல்லைங்களா? இப்ப என்னெல்லாம் படிக்க சொன்னா எனக்கு அவ்வளவும் மனப்பாடம் பண்றது சிரமமா இருக்கும். ஆனா பகவானோட நாமத்தை சொன்னாலே போதும், கலிகாலத்துல நம்ம என்ன பண்ண முடியும், பகவான் அடைய முடியும் அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், பகவான் நாமத்தை மனசுல வச்சுக்கிறது சொல்றதும் ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம், மறக்காது இல்லைங்களா? அப்ப அந்த விஷயத்த நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில அவசியம் நம்ம பண்ணணும். அதுவும் கலிகாலத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி ஹரிநாமம் சொல்றதுதான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால அதை அவசியம் நம்ம சொல்லணும். அதனால என்ன ஆகும், நம்மளோட பாபங்கள் தொலையும், நம்ம ஸ்பிரிச்சுவலா நல்லா கெயின் ஆகலாம். ஆனா மெட்டீரியலா எனக்கு இது கிடைக்குமா அது கிடைக்குமா நாம ஜபம் பண்றதுனால அப்படின்னு சொன்னா நம்ம மறுபடியும் மாயையில இருக்கோம்ன்றதுதான் அர்த்தமாகும். நாமத்தை சொல்றதுனால நம்மளோட பாபங்கள் ஒழிக்கப்படணும். ஏன்னா நிறைய ஜென்மத்துல நம்ம நிறைய பாபங்கள் செஞ்சிருப்போம் இல்லைங்களா? இந்த ஜென்மத்திலே நிறைய பண்ணிருப்போம். இப்ப என்னையில நான் ஞாபகம் இருக்காது, இது இப்போ என்ன செய்யறோம் அப்படின்றது ஞாபகம் இருக்காது. எல்லா லிவிங் என்டிட்டிஸும் அப்படிதான். அப்போ அந்த பாபங்கள்லாம் தொலையணும், பகவானை நம்ம அடையணும் அப்படின்னா ஹரிநாமத்தை சொல்லணும். அது சொன்னாலே நம்மளுக்கு என்ன கிடைக்கும், பாபங்கள் போய் நம்ம ஸ்பிரிச்சுவலா பகவானை நம்ம நல்லபடியா அடையலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இருமை அதுவும் வந்து இருக்கவே கூடாது. நன்மை தீமை அந்த விஷயங்கள் எல்லாமும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அதுல இருந்தும் வெளியில வந்தவங்க தான் பக்தி தொண்டில ஈடுபட முடியும் மன உறுதியோட அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 7.30. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் ச ஏ விதுஹு பிரயாண காலேபி மாம் தே விதுர் யுக்த சேதசஹ. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான விஞ்ஞான யோகோ நாம சப்தமோத்யாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ 7.30 இந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து. சரிங்களா? பௌதிக தோற்றமா பகவான் இருக்காங்கன்ற நம்ம பார்த்தோம். என்னது 8 விஷயங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது பஞ்சபூதங்கள், மனம், அகங்காரம், புத்தி, அது எல்லாமே அப்ப பௌதிக தோற்றமாகவும், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும். எல்லாருமே யார்கிட்ட இருந்து வந்திருக்காங்க? பகவான் கிட்ட இருந்து வந்திருக்காங்க. அப்போ தேவர்கள் நம்ம சரணமடைஞ்சு நம்மளுக்கு ஒண்ணு கிடைச்சனாலும் அது யாரால நம்மளுக்கு கிடைக்குது அந்த அனுகிரகம்? பகவானால் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பரம புருஷனாகவும், அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி அப்படின்றது. என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள், பகவானை பத்தின உணர்வோடு இருக்கிறவங்க, கிருஷ்ண கான்சியஸ்னஸ்ல இருக்கிறவங்க மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். இதுதான் வந்து நாளைக்கான சாப்டரோட ஆதாரமா இருக்கும். மரண நேரத்துல பகவான் எப்படி நினைக்கிறது அப்படின்றது. அப்ப மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव दीक्षे शिला प्रभुपाद की जय। हरे कृष्णा।